தங்க தமிழ்நாட்டு சிங்கத்தமிழ் வாராரு, சீமப்பு கோடி பூடிச்சு கம்பீரமா வாராரு. ஏழு சனங்களுக்கு பங்காளிய வராரு, வாரி கொடுப்பதுல வரலாற வராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுங்க ஆகாச சூரியனை அசப்பாரு. சொன்னா சொன்ன சொல்லி சத்தியம் அளிப்பாரு, நின்னா நின்ன இடம் நிச்சயம் அஜைப்பாரு. அரசேரி சமுத்திரமே எங்க வீதியில கைவீசி வரத போல் எங்க தளபதி என்ன வராரு. ஏல இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு நடந்து எட்டு வச்சு வராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறியா பொட்டு வச்சு கரிகாலன் சோளம் போல கால் நடந்து வராரு. அந்த மழைநீதி சோழனுக்கு மறுபரப்பா வராரு. அந்த தர்மராசாவுக்கு தர்ம